இப்போ இதை கையில் எடுத்துட்டு இதை ஸோ இந்த பேபி நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்து ஓ மை காட் ஓ மை காட் ஓ மை காட் கட் ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு ஹெட்லெஸ் சிக்கன். எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் லண்டன் தமிழ். இந்த டைம் வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷல். எவ்ரி டைம் என்னடா ஸ்பெஷல்னா இது வந்து இது வரைக்கும் ஹெட்லெஸ் சிக்கனோட ஹிஸ்ட்ரியில் நடந்ததே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போகிறோம். ஒரு ஃபோனோட அன்பாக்சிங் அதான் பண்ண போகிறோம். அந்த ஃபோன் என்னன்னு சொல்லிங்கன்னா இதோ காமிக்க போகிறேன், பாருங்கள். இந்த லிட்டில் பேபி இவரை தான் நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம். 12 Pro Max இது வந்திருக்கு நம்ம வீட்டுக்கு. பெசிபிக் ப்ளூ வாங்கியிருக்கேன். இதை ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். பாருங்கள், இப்போ சைஸே பாருங்கள். இப்போ என்கிட்ட இருக்கிறது மிட் நைட் க்ரீனு. இது எப்படி இருப்பாருங்க, இந்த சைஸு இந்த சைஸ் பாருங்கள். ரெண்டுலேயும் வந்து இந்த இது வந்து ஃபோன் வந்து ஃபோன் இல்லை, மெயினாக என்னென்னா இதோட பேக்கேஜிங் வந்து இவ்வளோ சின்னதாக இருக்குது. அதுக்கு ரீசன் வந்து நான் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ ரெண்டு சைடையும் பார்த்துக்கணும், ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் என்னோடய பழைய ஃபோனு, பார்த்துக்கணும், நல்லா பார்த்துக்கணும். இதுதான் இது வரைக்கும் நம்ம யூடியூப்பில் எல்லா வீடியோஸும் இது வச்சு தான் எடுத்துகிட்டு இருந்தோம். மிட் நைட் க்ரீனு இது நம்ம நல்லா இப்பயும் வந்து புதுசாக இருக்குது, அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அடுத்தது இப்போது நம்ம இந்த புதுசை என்ன பண்ண போகிறோம்னு பார்த்துக்கோம். நான் ஃப்ளைட் மோடில் போட்டுக்கிறேன், ஏன்னா ஏதாவது கால் வந்துச்சுன்னா பிரச்சனை. ஸோ இதை ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு டைம் இன் த ஹிஸ்ட்ரி ஆஃப் ஹெட்லெஸ் சிக்கன் அன்பாக்சிங் இஸ் ஹேப்பனிங். எடுத்துருவோம். சூப்பர், எடுத்தாச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணுறோம். ஆஹா, this baby is there, ready. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ப்ளூவை, இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இந்த ப்ளூ கலர் பெசிபிக் ப்ளூ எப்பயும் வந்து ஒரு ரேர் கலர் விடுவாங்க, அந்த பெஸ்ட் கலர் தான் நம்ம வாங்குவோம். ஸோ லாஸ்ட் டைம் வாங்கினது வந்து மிட் நைட் க்ரீனு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா பெசிபிக் ப்ளூ வாங்கியிருக்கோம். கேமராஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகிடுச்சு. அது மட்டும் இல்லை, சைஸ் வைஸும் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுலேயும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சைஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து 6.5 இன்ச்சஸ்ஸு, இது வந்து 6.7 இன்ச்சஸ். இட்ஸ் a ஸ்மால் சேஞ்ச், ஓகே. 6.7, ஸோ 0.2 இன்ச்சஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ யூஎஸில் இப்போ ரீசெண்டாக நடந்த சேஞ்ச் உங்களுக்கு தெரியும். இட் வாஸ் அ பிக் சேஞ்சு. ட்ரம்ப் போயிட்டாரு, ஜோ பைடன் வந்துட்டாரு. ஆனால் இங்கே வந்து இட்ஸ் a ஸ்மால் சேஞ்ச், பட் இட்ஸ் a பியூட்டிஃபுல் சேஞ்ச், ஓகேவா? ஸோ இதை நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். கேமராவும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக தெரியுது. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம எடுப்போம். இப்போது இதை கையில் எடுத்துட்டு, ஸோ இந்த பேபி நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்து ஓ மை காட் ஓ மை காட் ஓ மை காட் கட் ஒரிஜினல் நினச்சிங்களா? இல்லை, டூப்ளிகேட்டு. நம்ம என்ன பைத்தியமா ஒரிஜினல் எல்லாம் விட்டு கொடுக்கறதுக்கு. இந்த பாருங்க, ஒரிஜினல் இங்கே இருக்குது பேபி, ஓகேவா? தெரியுதா? ஸோ இதெல்லாம் போட முடியாது, ஏன்னா ஒரு கிட்னியை விற்று நான் வாங்கினது ரொம்ப கஷ்டம். ஸோ என்ன இருந்தாலும் ஒரிஜினல் தான். எத்தனை டைம் ஓட்டை இருந்தாலும் ஒரே பிரசிடென்ட் தான், ஜோ பைடன். ஸோ திருப்பி போய் பார்க்காதீங்க. ஜோ பைடனான்னு நம்ம பார்த்துப்போம். ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து இதோ நம்ம பேபி வந்தாச்சு. ஏன் இந்த மாதிரி ரொம்ப ஸ்லிம்மாக பண்ணியிருக்காங்க லாஸ்ட் டைமுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நிறைய விஷயங்களை குறைச்சிட்டாங்க. என்னென்ன குறைச்சிருக்காங்கன்னா, உள்ளார வந்து சார்ஜிங் பிரேக் இல்லை. ஏன் சார்ஜிங் பிரேக் இல்லைன்னா அது வந்து என்வாயர்மெண்ட் ஃப்ரெண்ட்லி பண்ணணும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஒரு சார்ஜிங் பிரேக் இருந்துட்டு தான் இருக்குது, பழசுலாம் இருக்குது. அது ஏன் தேவையில்லாமல் போடணுன்னு. ஸோ அது ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணிட்டாங்கன்னா, பேப்பர் ஒர்க்லாம் ரொம்ப குட்டியாக பண்ணிட்டாங்க. இத்தனோண்டு தான் இருப்பாங்க, இதுக்கு மேலே பெருசாக பேப்பர்லாம் இல்லை. அதே மாதிரி ஒரு அந்த சார்ஜிங்க்கு ஒரு ஒயர் கொடுத்துருக்காங்க. அதே பழைய சார்ஜிங் ஒயர் தான் பார்த்தீங்கன்னா டைப் சி. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா டைப் சி இருக்குது. அதே மாதிரி அது பழைய வந்து லைட்னிங் இது கேபிள் வந்து அதே வச்சுருக்காங்க அந்த சைடில் பின்னாடி. அது வந்து எல்லாம் முன்னாடி இந்த ஃபோன்ஸையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ அதனால தான் வந்து சார்ஜிங் பிரேக்கில் சேவ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ஸ்லிம்மாக வந்திருக்கு. ஸோ என்வாயர்மெண்ட் ஃப்ரெண்ட்லி. அதுக்கு மேலே இன்னும் ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து இதில் வந்து நம்மளுக்கு இயர்ஃபோன்ஸும் கொடுக்காம அதுலேயே சேவ் பண்ணிட்டாங்க. ஸோ இது போக வந்து இவங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் யூஸ்வலாக நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வந்து எப்பயும் வந்து ஒரு பிளாஸ்டிக் வரும். இப்போ பாருங்க, இது வந்து ஃப்ரண்ட் கவரும் வந்து என்வாயர்மெண்ட் ஃப்ரெண்ட்லி ஆக்கிட்டாங்க. பிளாஸ்டிக்கில் வரும் முன்னாடிலாம், அந்த பிளாஸ்டிக்கை தூக்கிட்டு பேப்பரில் வெளியே கொடுத்துருக்காங்க. இதை இப்போ எனக்கு ரொம்ப ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரி, ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபைனலாக ஃபேஸை நம்ம ஓப்பன் பண்ணுறோம், காமிக்கிறோம். டட்டடாய், இங்கேயே பாருங்கள், ஃபுல்லாக சூப்பராக.
எனக்கு இதோட சைடு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பாக்ஸ் டைப்பு, இந்த ஐஃபோன் வந்து 5S இதிலலாம் இப்படி தான் இருந்தது. இதை இப்படி நிறுத்திட்டோன்னா இப்படி நிற்கும் பாருங்கள், அப்படியே நிற்கிது பாருங்கள். இதே வந்து இதை பழைய இதை நிறுத்தினா நிற்காது, விழுந்துடும். ஸோ இது வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் ரெண்டுக்கும் பாருங்கள். அதே மாதிரி இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா இது ஒன்று ரெண்டுக்கும் சைஸ் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இது வந்து 6.7, இது வந்து 6.5. ஸோ பழைய 11 Pro Max வந்து கொஞ்சம் ஸ்மால் டிஃப்ரென்ஸ், ஒரு குட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது இதுக்கும் அதுக்கும் பாருங்கள். ரெண்டுக்கும் ஒரு குட்டி டிஃப்ரென்ஸு 0.2 inches டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதான் பார்க்க முடியுது. பட் நிற்கிறதுல அதே மாதிரி கேமராஸ் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுக்கும் கேமராஸ் பாருங்கள். இது வந்து லெஃப்ட்டில் இருக்கிறது நல்லா பெருசாக இருக்கு பாருங்கள். இது 12 Pro பெருசாக இருக்குது, 11 Pro சின்னதாக இருக்குது. எக்ஸ்ட்ரா கேமராஸ் எதுவுமே தெரியுதான்னு இங்கே ஃப்ரண்ட்டில் தெரியல. ஃப்ரண்ட் கேமரா வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டுலேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்து இந்த இங்கே பெருசாக இன்னொரு பொட்டு மாதிரி இருப்பாங்க, அதாவது லைடார் ஸ்கேனர்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா யூடியூபர்ஸ் நீங்களாம் இதை வாங்கினீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லோ லைட்டில் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நான் தனியாக வந்து ஒரு எபிசோட் கொடுக்க போகிறேன், என்ன டிஃப்ரென்ஸு எப்படி இருக்குன்னு காமிக்க போகிறேன். பட் இப்போ அதுக்கு டைம் இல்லை, இது ஜஸ்ட் அன்பாக்சிங். ஸோ இப்போ வந்து இதை சுவிட்ச் ஆன் பண்ண போகிறேன். அதான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. போய் எப்படி சுவிட்ச் ஆன் ஆனது போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பேபி. ஸோ இப்போ ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி மட்டும் தான் காமிக்க போகிறேன். ஏன்னா வந்து செட்டப்பு அது இதெல்லாம் ரொம்ப போரிங், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதோட இன்டெப்த் உங்களுக்கு ரிவ்யூ வேணும், எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது எல்லாமே வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் இப்போ விடுங்க. நான் உடனே நாளைக்குள்ளார உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா இந்தியாவில் இன்னும் வரலன்னு கேள்விப்பட்டேன். சீக்கிரம் வருது, பட் புக்கிங்லாம் பண்ணி உங்களுக்கு வரதுக்குள்ளே டைம் ஆகிடும். ஸோ அதுக்குள்ளார என்னென்ன உங்களுக்கு தேவையோ எனக்கு கமெண்ட்ஸில் விட்டிங்கன்னா அதெல்லாம் பண்ணி காமிப்பேன். எப்படியும் நாங்கள் வந்து இது ஃபுல் ரிவ்யூ பண்ண போகிறோம். 11 versus 12 ஃபுல்லாக எப்படி பர்ஃபார்ம் வந்து என்னென்ன சேஞ்சஸ் வந்துருக்குன்னு காமிக்க போகிறோம். ஓகேவா, ஃபைன். ஸோ மெயினாக ஃபோட்டோகிராஃபி, கேமரா, வீடியோகிராஃபி இதெல்லாம் எப்படி ஒர்க் பண்ணுது, மெயினாக யூடியூபர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு காமிக்க போகிறோம். ஸோ நீங்கள் யூடியூபராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது, என்ன கேமராவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை எந்த ஃபோனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, நான் இது வரைக்கும் 11 Pro யூஸ் பண்ணியிருந்தேன், சூப்பர் அவுட்புட்டு. இப்போ வந்து 12 Pro அதோட சூப்பர் என்ஹான்ஸ்மெண்ட்டோட சூப்பராக வந்திருக்கு. இங்கே வந்து யூகேயில் வந்து 1200 poundsக்கு வருது, 256 GB. அதே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1,39,000க்கு இதே சேம் இது வருது, 1,39,000 இந்த ஃபோனு. அதே மாதிரி 512 போகணுன்னா 1,60,000க்கு வருது. ஸோ ஒரு ஃபோனு ஒரு கேமராவில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா சிங்கிள் இதில் பண்ணலாம், எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகலாம், யூஸ் பண்ணலாம். வீடியோஸ்லாம் பக்காவாக வரும், எடிட்டிங்கும் ரொம்ப சூப்பராக பண்ணலாம். சரி, இதை பற்றி நீங்கள் இன்டெப்த் வரணும்னா நான் வந்து ஷுவராக வந்து உங்கள் கமெண்ட்ஸ்லாம் விட்டிங்கன்னா தான் நான் ஒரு இன்டெப்த் பண்ணி உங்களுக்கு ஃபுல் இன்டெப்த் ரிவ்யூ பண்ணி கொடுப்பேன். ஸோ 1 week இல்லைன்னா 1 or 2 daysலேயே கொண்டு வந்துடலாம், இது வர்சஸ் இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு. ஸோ ஸ்டே டியூன். ஸோ தட்ஸ் இட். என்னோட அன்பாக்சிங் முடிஞ்சு போச்சு, இதை வச்சுட்டேன். நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ண ஆரம்பிக்கிற நாள்லேருந்து எப்படி இருக்குன்னு நான் கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். வேணும்னா எனக்கு உடனே கமெண்ட்ஸ் கீழே விட்டு வைங்க. உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் விடுங்க, நம்ம எடுத்துக்கலாம்.